என்னெல்லாம் எவ்வளோ சமைக்க சொன்னாலும் சமைச்சிருவேன். ஆனால் இந்த க்ளீனிங் வரும்போது எங்கேருந்து தான் அவ்வளோ வேலை வருமோ தெரியாது. அதுவும் இந்த மாவுலாம் அரைச்சேன்னு வச்சிங்களா, செம்ம க்ளீனிங் வேலை இருக்கும். அந்த மாவுலாம் அங்கங்கே சிந்தி போய் அதை க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கே போதும் போதும்னு ஆகிடும். அதுவும் இல்லாத எக்ஸ்ட்ரா பாத்திரமும் வேறு சேருமா, அதெல்லாம் கையில் தொலைக்கிட்டு அதுக்கப்புறம் டிஷ்வாஷரில் பாதி எடுத்து அடுக்கி வச்சுட்டேன். ஏதோ டிஷ்வாஷர் இருக்கிறதுனால என் பொழப்பு ஓடுது, இல்லைன்னா என் பொழப்பு சிரிச்சிருக்கும். நான் இங்கே வந்து ஒரு 4 இயர்ஸாக டிஷ்வாஷர் யூஸ் பண்ணல. எனக்கு 2வது பாப்பா வரும்போது எனக்கு டைம் இல்லையா, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், எல்லாமே டிஷ்வாஷரில் லோட் பண்ணி விட்டுருவேன். ஆனால் டிஷ்வாஷர் யூஸ் பண்ணிட்ட பிறகு தான் தெரியுது அது கையில் விளக்குறத விட அது நல்லா க்ளீனாக பளபளன்னு வருதுன்னுட்டு. எனக்கு ஏதோ அந்த கிச்சனில் டிஷ்வாஷர் இருக்கிறதுனால எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது என்னோடய ஃப்ரெண்டும் கூட சொல்லலாம். அப்படி ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு முடித்து போகிறதுக்குள்ளே 11 ஆயிடுச்சு இன்றைக்கி தூங்குறதுக்கு.